வெல்கம் டு சவுத் இந்தியா ஹோட்டல்ஸ். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சவுத் இந்தியாவில் எல்லா ஹோட்டல்ஸும் நம்ம சேனல் மூலிமா பாருங்கள். பிடிச்ச ஹோட்டல்ஸை புக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஊட்டியில் உள்ள ஒரு 4 பெட்ரூம் இண்டிவிஜுவல் வில்லா டைப் காட்டேஜ் தான். இந்த காட்டேஜில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ரூம், ஹால் ப்ளஸ் கிச்சனும் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் தேவையான வெசல்ஸும் கேஸும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் 10லேருந்து 15 பேர் வரைக்கும் கம்ஃபர்டபுளாக தங்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ரூம் இப்போ பார்க்குறீங்க இல்லையா, எல்லாமே டபுள் காட் ரூம் தான். இந்த ரூமில் 3 பேர் வரைக்கும் கம்ஃபர்டபுளாக தங்கலாம். எக்ஸ்ட்ரா மேட்ரஸஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறாங்க. ஊட்டி வரவங்க கண்டிப்பாக எதிர்பார்க்குறது ஒரு வில்லா டைப் ஹோம் ஸ்டே தான். இந்த ப்ராப்பர்ட்டியில் எல்லா ரூம்ஸுமே க்ளீன் அண்ட் நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லா ரூமே அட்டாச் பாத்ரூமோட கீசரும் செட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்க்குறது அப்ஸ்டேர்ஸில் உள்ள 3 ரூம்ஸ் தாங்க. நம்ம ஏற்கனவே சொல்ல மாதிரி எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக தான் ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்ஸும் அட்டாச் பாத்ரூமோட இண்டிவிஜுவல் கீசர்ஸும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க போர்ஷன்ஸ் அப்ஸ்டேர்ஸில் உள்ள 3 ரூம்ஸ். இப்போ பார்க்குறது 2வது ரூம். எல்லாமே 8 இன்ச் கிங் சைஸ் பெட்டு தான் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமில் இண்டிவிஜுவல் கீசரும் செட் பண்ணியிருக்காங்க. உங்கள் ஃபேமிலியில் 10 பேர்லேருந்து 15 பேர் வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தமாக எடுத்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக ஸ்டே பண்ணலாங்க. உங்களோட ஊட்டி ட்ரிப்பை இந்த ப்ராப்பர்ட்டியை புக் பண்ணி கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துன்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.